ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் சேனல். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நம்ம வீட்டில் உள்ள சமையலறை பொருட்களை வைத்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற ஒரு ஸ்பெஷல் டீ இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொத்தமல்லி விதை 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மிளகு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு கருப்பு ஏலக்காய் 1 எடுத்திருக்கேன். சுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. திப்பிலி ஒரு 6-7 எடுத்திருக்கேன். நான் சுவைக்கு வந்துட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பனங்கற்கண்டு இல்லாட்டி சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ டீயில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருட்களின் பயன்பாட்டை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி விதை சேர்ப்பதனால் இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுகிறது. மேலும் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம கொத்தமல்லி விதையை சேர்ப்பதினால் செரிமான கோளாறுகளில் இருந்து விடுபட உதவுகிறது. அடுத்து நாம் சேர்த்த பொருள் மிளகு. மிளகின் பயன்பாடு: மிளகில் பாக்டீரியா எதிர்ப்பு குணங்கள் உள்ளதால் சளி மற்றும் இருமலை குணப்படுத்த பெரிதும் உதவுகிறது. பசியின்மையை போக்கவும் உதவுகிறது. வாய்வு பிரச்சனை நீங்க மிளகு மிகவும் பயன்படுகிறது. சுக்கு தலைவலிக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கிறது. இரும்பல் வருவதை தடுக்கிறது. சிறுநீரக தொற்று நோயை குணமாக்க சுக்கு பெரிதும் உதவுகிறது. திப்பிலி சளி, கபம், கோழை நீங்க உதவுகிறது. சளி தொண்டை பகுதியில் இருந்தால் அதை கபம் என்றும், அதே நுரையீரல் பகுதியில் இருந்தால் அது கோழை. இதை மூன்றும் சரி செய்ய திப்பிலி உதவுகிறது. கருப்பு ஏலக்காய் கக்குவான் இரும்பல், நுரையீரல் இறுக்கம் போன்ற சுவாச கோளாறுகளை சிறிய அளவில் குணப்படுத்த உதவுகிறது. இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து 4 பேத்துக்கு போதுமானது. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம எடுத்து வச்சுக்க பொருட்களை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் கொத்தமல்லி விதைகள் வந்து சேர்த்துறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு மிளகு, அடுத்தது கருப்பு ஏலக்காய், திப்பிலி, இதை சேர்த்து நல்ல பொடியை அரைச்சி எடுக்க போறோம். நம்ம இப்ப பொடி அரைச்சாச்சு. தண்ணி இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். நான் அரைச்சி எடுத்திருக்க அந்த கலவையில இருந்து 1 ஸ்பூன் சேர்க்கறதுல டீ நல்லா கொதிஞ்சிருச்சு. நான் இதில் வந்துட்டு கொஞ்சமா வெல்லம் சேர்க்கிறேன். உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை இல்லாட்டி பனம் வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்பெஷல் டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்ம ஸ்பெஷல் டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம குக் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.